ஆரவேலுக்குள்ளே இருக்கிற பெரிய ஆலமரம் இது. அது ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இதுக்கு எவ்வளோ விழுது இருக்குதுன்னு பாருங்கள். ஏகப்பட்ட விழுது இருக்குது இதில். இதெல்லாம் ஒரு விழுது. ஆனால் விழுதெல்லாம் கிட்டத்தட்ட வேறு மாதிரி ஆயிடுச்சு. பிடிச்சி ஆடலாம் முடியாது. இதெல்லாம் வேறு மாதிரி ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ பெரிய வேர். இதுதான் ஒரிஜினலான அந்த மரம். முதல்ல முளைச்ச மரம் அந்த கண்ணுக்கு தெரியுதுல, இதுதான் முதல் மரம். இதெல்லாம் அதோட விழுதுகளே இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு மரம் மாதிரி மாறிடுச்சு. எவ்வளோ இருக்கு இங்கே, நிறைய மரம் இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் எல்லாமே பாருங்க அந்த கிளையிலிருந்து கீழே வருது. எல்லா இடத்துலையும் இருக்கு.